வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சதீஷ். இது உங்கள் டெக்னீஷியன் தமிழ். இன்றைக்கி நம்ம பட்ஜெட் ரேஞ்சில் இருக்க 2.1 சவுண்ட் பார் பற்றி பார்ப்போம். இது ஜெப்ரானிக்கோட மேக். இது ஜூக் பார் 4 இது மாடல் நம்பர். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4399. உங்களுக்கு ஆஃப்லைன்லேயே இந்த ரேட்டு கிடைக்குது, ஆன்லைனில் ரேட் அதிகம். உங்களுக்கு ஆஃப்லைனில் கிடைக்கிற ஷாப்போட லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி பை பண்ணிக்கோங்க. சென்னையில் இருந்தால் நீங்கள் டைரெக்டாக வாங்கிக்கலாம். வாங்க இதோட சவுண்ட் டெஸ்டிங் பார்க்கலாம். woofer பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. ஆனால் இது வந்து 45 வாட்ஸ் தான், அதனால் ரொம்ப ஹெவி சவுண்ட் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த பட்ஜெட்குள்ளே இந்த சவுண்ட் எஃபெக்ட் நல்லாவே இருக்குது. இது ரியர் வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து தான் உங்களுக்கு சவுண்ட் பாருக்கு அவுட்புட் போகுது. ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, பவர் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. இது பவர் சாக்கெட் கனெக்டரு, அது woofer-ஓட கனெக்டர். பேஸ் செட் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டாண்டை நீங்கள் செட் பண்ணி பேஸ் வைக்கிறது வந்து வச்சுக்கணும். இல்லைனா இது மெயின் ஃபியூச்சரே வால் மவுண்ட் தான். ஏன்னா பாட்டமில் தான் உங்களுக்கு கனெக்டிவிட்டி, மெமரி கார்டு போடுறது ஸ்லாட்டு, யூஎஸ்பி ஸ்லாட்லாம் இருக்குது. இப்போதைக்கு சும்மா டெம்பரவரியாக உங்களுக்கு ஆடியோ டெஸ்டிங்காக வச்சுருக்கேன். இதுதான் பாட்டமில் உள்ள கனெக்டர்ஸ் இருக்கிற இடம். ஒரு எஸ்டி கார்டு போடுறதுக்கு, அப்புறம் யூஎஸ்பி போடுறதுக்கு, அப்புறம் ஆடியோ இன் கொடுக்கறதுக்கு, அதுக்கப்புறம் woofer-க்கு ஒரு அவுட்புட்டு, அதுக்கப்புறம் பவர் இன்புட் கொடுத்துருக்காங்க. நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது வாங்க ஆடியோ சாம்பிள் பார்க்கலாம். Close till I get up. Time is barely on our side.